ஆப்பிளை பயன்படுத்தி ஒரு காஃப் சிரப் எப்படி தயார் பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: பொடியாக நறுக்கிய ஆப்பிள், வெங்காயம், இஞ்சி, பூண்டு, லவங்கப்பட்டை மற்றும் தேன். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நீர் விட்டு அதில் நறுக்கி வச்சுருக்க இந்த ஆப்பிள், வெங்காயம், இஞ்சி, பூண்டு, லவங்கப்பட்டை இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுடுங்க. நல்லா கொதித்ததும் வடிகட்டி அதோட தேன் மிக்ஸ் பண்ணி சிப் பை சிப் நம்ம குடிச்சிட்டு வரும்பொழுது தொண்டைக்கு இதம் தரக்கூடிய மருந்தாகவும் இருமலை போக்கக்கூடிய மருந்தாகவும் இந்த ஆப்பிள் காஃப் சிரப் செயல்படும்.